ஹரே கிருஷ்ணா. சரி, ஏதோ கேள்வியில விட்டேன்ல நேத்து. இல்ல எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேனா? நேத்து பீஷ்மரை பத்தி தான் படிச்சோம் மாதாஜி. பீஷ்மர் பத்தி இல்ல, பிரகலாதர் ஏன் ஹிரண்ய கசிபு வயிற்றில் பிறந்தார்? அதுக்கு பதில் சொல்லியாச்சா மாதாஜி? அதெல்லாம் சொல்லியாச்சு. சொல்லியாச்சு. அதெல்லாம் சொல்லியாச்சு. அது கிளாஸுக்கு முதல் கிளாஸ்லயே சொல்லியாச்சு. ஆமா. ஓகே. எனக்கு ஸ்கிரீன் தெரியல மாதாஜி, ஜூம் தான் தெரியுது. மல்லிகா மாதாஜி ஸ்கிரீன் வரலையா மாதாஜி? வருது, பட் ஜூம் யூடியூப் தான் பண்ணிருக்கீங்க. வேதா பேஸ் வரல இன்னும். வேதா பேஸ் வந்துட்டு மாதாஜி, எனக்கு வந்துட்டு தான் வரேன். வந்துருக்கு. ஓகே, எனக்கு வரல. வேற யாருக்காவது தெரியுதா வேதா பேஸ்? தெரியுது மாதாஜி, அந்த நம்ம படிக்கிறதே வந்திருக்குது மாதாஜி. டெக்ஸ்ட் வருது மாதாஜி. வந்திருக்கு. 1.110.6 வந்துட்டு மாதாஜி. இப்போ வந்துச்சு. ஓகே, இப்போ வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. तवे प्रभु कैल सप्ता ताल विमोचना सेतु बंदे स्नान नामेश्वर दर्शना. तबे प्रभु कैल படிங்க மாதாஜி. तबे प्रभु कैल सप्त ताल विमोचना சேது பந்தே ஸ்நான ராமேஸ்வர தர்ஷனா. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு புகழ்பெற்ற சப்த தாள மரங்களை விடுவித்தார். சேது பந்தத்தில் நீராடி ராமேஸ்வரர் என்று அறியப்படும் சிவபெருமானை தரிசித்தார். பொருளுரை: சப்த தாள மரங்கள் என்பவை மிகவும் பழமையான மாபெரும் பனை மரங்களை குறிப்பிடுகிறது. ஒருமுறை வாலிக்கும் அவரது சகோதரரான சுக்ரீவனுக்கும் இடையில் நிகழ்ந்த சண்டையில் பகவான் ராமச்சந்திரர் சுக்ரீவனின் பக்கமிருந்து வாலியை கொண்டார். அச்சமயத்தில் அவர் இந்த புகழத்தக்க மரங்களின் பின்னால் மறைந்து கொண்டிருந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவில் பயணித்த போது அவர் அம்மரங்களை அரவணைத்து அவற்றினை நேரடியாக வைகுண்டத்திற்கு உயர்த்தினார். ஹரே கிருஷ்ணா. இது எங்க இது என்னன்னா, நம்மளோட வாலி கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த 2 பேர் இருக்கிற டைம். ஆப்வியஸ்லி ராமச்சந்திரர் சுக்ரீவர் சைட்ல சப்போர்ட் பண்றாரு வாலிய வச்சு அகெயின்ஸ்டா. ரைட். இப்போ இந்த சப்த தாலா செடின்றது யாருக்காவது இந்த கதை தெரியுமா? எனக்கு தெரியாது. மராமரங்கள் 7 மராமரங்களை விடுவார் மாதாஜி, அதுதான் தெரியும். ஓகே. சோ இவர் சப்ததாள மரங்கள்னு கேட்டதில்ல மாதாஜி. ஓகே. தாலா அவங்களுக்கும் என்னன்னா, ராமர் ஹியூமன் ஃபார்ம்ல இருந்தா கூட அவங்களும் அந்த மரங்களுக்கும் அவரு ஸ்பிரிச்சுவலைஸ் பண்ணி அவங்களுக்கு மோட்சத்தை கொடுத்தாரு அப்படின்னு. எப்படி மாதாஜி அப்படின்னா, எல்லா லிவிங் என்டிட்டி, மரமும் உயிர் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ताहानी करिला कुर्मा पुराण श्रवण माया सीता नीलेका रावणा ताहाते लिखना. हरे कृष्ण. ताले करेले कुमार पुराण श्रवण माया से नीला रवीना दत्तिकना. Translation. At Rameswar, Sri Chaitanya Mahaprabhu had a chance to read the Purna, in which he discovered Kurma Purana, in which he discovered that the form of Srila Sita kidnapped by Ravana was not that of the real Sita, but a mirror shadow representation. The Kurma Purana starts that this shadow Sita was placed into a fear as a test of chastity. It was Maya Sita who entered the
fire and the real Sita who came out of the fire. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. தமிழ்ல ஷேடோக்கு என்ன போட்டிருக்காங்க? யாராவது நிழல் தமிழ் நிழல் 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 தான் மாதாஜி, நிழல் போட்டிருக்காங்க. நிழல். ஓகே ஓகே. சோ இவங்க வந்து கூர்ம புராணத்துல வந்து என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னா, ஆப்வியஸ்லி நான் சொன்ன மாதிரி எப்படி இவங்கன்னா அந்த லக்ஷ்மண ரேகா கான்செப்டே அதுதான். அப்ப வந்து அந்த உண்மையான சீதா வந்து அங்க போயிட்டாங்க அண்ட் திரும்ப வந்தாங்க. நிறைய பேர் சொல்றாங்க அப்ப எதுக்கு வந்து கிருஷ்ணர் சாரி ராமர் ஏன் சீதையை வந்து மறுபடியும் செருப்பு ஆமா அவர் வந்து யாரோ அவங்க இல்லையா இப்போ இருக்கிற அந்த சொன்னதுக்காக. மாயா சீதா வேற யாரோ ரியல் மாயா வரணும், ரியல் சீதா வேணும்னா உள்ள வரணும். அவர் எப்படி சொல்வாரு? அதனாலதான் அவர் தீ குளிக்க வைக்கிறாரு. அதனால இப்ப வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு இருக்கு. மீனா வந்து ஒரு குட்டி கதை இதுல சொல்றேன். என்னன்னா ஒரு பையன் இருக்கான், ஒரு பையன் இல்ல ஒருத்தர் இருக்காரு. இப்போ ஒரு பெரிய டாக்டர் கான்ஃபரன்ஸ் நடக்குது. ஓகே, அந்த டைம் வந்து ஒரு பெண் வந்து ஆஹ் எல்லாம் அழகு எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு. ஆனா அவ வந்து ஒரு மாதிரி நொண்டுவா. ஓகே, நொண்டிட்டு வரச்ச பார்த்து 3 டாக்டர்ஸ் இருப்பாங்க. 3 பேருமே ஸ்பெஷலிஸ்ட் தான். ஓகே, ஒரு வந்து கேன்சர் டாக்டர். அவர் என்ன சொல்றாருன்னா அவளுக்கு போன் மேரோல கேன்சர் நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய பேரை ட்ரீட் பண்ணியிருக்கேன். அவளுக்கு வந்து கால்ல வந்து கேன்சர் அந்த போன்ல, அதனாலதான் அவளுக்கு வந்து அப்படி நொண்டிட்டு இருக்கா அப்படின்னு. இன்னொருத்தர் டாக்டர் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி. அவர் வந்து என்னன்னா அவர் வந்து என்ன சொல்றது ஆர்த்தோபெட்டிக். அவர் சொன்னாரு அதெல்லாம் இல்லை, இவர் வந்து அவ்வளோ எல்லாம் நினைக்க வேணாம், இவருக்கு ஒரு சின்ன ஆர்த்தோ ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். போனு இந்த முட்டி இருக்கு இல்லையா, அதுவும் இந்த 2வது போனும் அஃபெக்ட் ஆயிருக்கு, அதனால அவர் நொண்டிட்டு இருக்கா. எனக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நிறைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். இதுதான் 2வதுன்னு. 3வது வந்து ஹரே கிருஷ்ணா. 3வது டாக்டர் வந்து நியூரோலஜிஸ்ட். அவர் சொல்றாரு இதுக்கு வந்து போனுக்கு சம்மந்தமே இல்லை, பேண்டோக்கும் சம்மந்தம் இல்லை, இவளுக்கு என்னன்னா நரத்துல பிரச்சனை. அதனால அவன் நொன்ற ஆங்கிள் பாருங்க ஒரு மாதிரி அந்த இந்த சைட்ல இருக்கு. போன் ப்ராப்ளமா இருந்துச்சுன்னா தேய்ச்சி தேய்ச்சி நடப்பா, இவன் நரம்பு ப்ராப்ளம்னாலதான் நொண்டி நொண்டி நடக்கிறா அப்படின்னு. இந்த 3 டாக்டர்ல யார் சொல்றது கரெக்ட் நீங்க நினைக்கிறீங்க? என்ன ஆச்சு? நரம்பு பேருமே கரெக்டுங்க. இல்ல மச்சா, அது எப்படி நம்ம நரம்பு சொல்ல முடியும்? ப்ராப்ளமா இருக்கலாம் 3 பேருமே நல்ல டாக்டர்ஸ் தான். ஓகே, அதனால நீங்க ஜட்மெண்ட் வந்து டாக்டர் பத்தி கொடுக்காதீங்க. ஃபைனலா அவன் மனம்தான் காரணம் மாதாஜி. அவ மைண்ட் அவள் ப்ராப்ளம். மைண்ட் பட் சைக்காட்ரிஸ்ட் அங்க இருக்காரு, அவர் சைக்காட்ரிஸ்ட் அவர் உண்மை சொல்லலையே. மைண்ட் ப்ராப்ளமா இருந்தா ஏன் நொண்ட போறாங்க? நரம்பு ஏதோ கோளாறு. கொஞ்சம் கோளாறா இருக்கும், அப்படி இப்படி நடக்குது. ஓகே, ரைட்டா நமக்கு ஒண்ணும் கோளாறு இல்ல அப்படின்னு அவர் டாக்டர் நடந்தாருன்னா பிரேமா மாதாஜி வந்து சைக்காட்ரிஸ்ட் ஆயிட்டாங்க, மைண்ட் ப்ராப்ளம் பண்றாங்க. இன்னொருத்தங்க நியூராலஜிஸ்ட் ஆயிட்டாங்க, புஷ்பா மாதாஜியும் நியூராலஜி. வேற நரம்பு யாராவது? பிடிச்சுக்கிட்டா கூட கொஞ்சம் நல்லா நடக்க முடியல மாதாஜி ஆக்சுவலா. ஓகே, சோ ஃபைனலா வேற ஏதாவது வியூ? நியூராலஜிஸ்ட் ஃபர்ஸ்ட் நியூராலஜிஸ்ட் he வேற has to யாரும்? treat neurologist. ஆங்காலஜிஸ்ட் அண்ட் அதாவது கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் ஆங்காலஜிஸ்ட் யாரும் இல்லைன்றீங்க, ஆர்த்தோபெடிக் யாரும் இல்லைன்னு சொல்றீங்க. வேற ஏதாவது? ஆர்த்தோபெடிக் ட்ரீட் பண்ண முடியும், நியூராலஜிஸ்டிக்கான ஆர்த்தோபெடிக் ட்ரீட் பண்ண முடியும். சரி, ஓகே. ஸோ நிறைய வின் நீங்க கொடுத்துட்டீங்க. ஸோ ஃபைனலா டிசைட் பண்ணுவாங்க. சரி ஃபர்ஸ்ட் பேஷண்ட் அட்லீஸ்ட் நம்ம ட்ரீட் பண்ணணும் இல்லையா, பாவம் இப்படி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே வந்து நம்ம அப்புறமா டிசைட் பண்ணலாம் நமக்குள்ள, ஃபர்ஸ்ட் பேஷண்ட் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட சொல்லுவாங்க உனக்கு இந்த பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை, பட் தயவு செஞ்சு வந்து டாக்டருக்கு இந்த கான்ஃபரன்ஸ் முடிச்சோடனே அந்த பொண்ணு பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிடுவா. அப்புறம் பிரேமா மாதாஜி சொல்றதுதான் உண்மையா இருக்கு, ஏன்னா லூஸ் மாதிரி இருக்குல்ல. ஆனா அவ என்ன அப்படின்றது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து சொல்றா இந்த மாதிரி விஷயம் என்னன்னா, நான் வந்து ஹீல் போட்டிருந்தேன், ஒரு செருப்பு உடைஞ்சிச்சு, இன்னொரு ஹீல் ஒண்டிதான் இருக்கு, நிறைய தடவை நான் பண்ணியிருக்கேன் அது. ஓகே, அதனால நான் நொண்டி நொண்டி நடக்கிறேன். ஏன்னா ஒரு செருப்பு கையில தூக்கிட்டு நான் நடக்க முடியாது, ஒரு செருப்பு கொண்டு ஹீல் இருக்கு, ஒரு செருப்பு இல்லை, அதனால நான் ஹீல் நொண்டி போட்டிருக்கத நடக்கிறேன். நாங்க பார்க்கலாம் மாதாஜி. பாருங்க மாதாஜி. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு மாதாஜி. கால் கொஞ்சம் சுருக்குன மாதிரி இருக்கும், கொஞ்சம் அப்படி நடந்துட்டு அப்புறம் நல்லா நடக்கலாமே, இப்ப சரியா போகுதான்னு பாக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா சரியா நல்லா ஆயிடும் மாதாஜி. அந்த அது மாதிரி எப்படி மாதாஜி டெஸ்ட் பண்ணாம 3 டாக்டரும் அசம்ஷன் பண்ணுவாங்க? அது வந்து அதுக்கு தான் டெஸ்ட் பண்றதுக்கு கூட்டிட்டு போறாங்க. பட் டெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்க நடக்கிறத வச்சு கெஸ் பண்றாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுக்கலையே, அவங்க வந்து ஜட்மெண்ட் தான் பண்றாங்க. ஏன் சொல்றேன்னா அவ்வளோ பெரிய டாக்டர்ஸ் கூட நீங்க சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க டெஸ்ட் பண்ணலாம், ஆனா ஜட்ஜ் பண்றதுக்கு வந்து அவ்வளோ பெரிய டாக்டர்ஸ் கூட மிஸ் ஆறாங்களாம்.
அதுக்கோசரம் எதுக்கு சொல்றேன்னா அவங்கவுங்க நிலைமையில இருந்து பார்த்து அவங்க ஜட்ஜ் பண்றாங்க. ஜட்ஜிங் அவங்க கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. தேங்க்யூ மாதாஜி. கண்ணோட்டம் ரைட். இப்போ பிரேமா மாதாஜி பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க, சைக்காலஜினா அவங்க கண்ணோட்டத்துல பாத்துறாங்க. எனக்கு கூட நிறைய தடவை தோணி இருக்கு, நடந்த உடனே எனக்கு சரியாயிடுச்சு. எனக்கு இது புரிஞ்சிச்சு, ஏன்னா நிறைய தடவை நான் இது பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹீல் போடுற ப்ராக்டிஸ் எனக்கு இருக்கு. இப்போ ஒரு செருப்பு ஹீல் கட்டிடுச்சுன்னா என்ன ஆகுனா ஒரு கால் லாங். நீங்க சொல்லுவீங்க மாதாஜி அப்போ நல்லா கால் ஒருத்தங்க இல்லாதவங்க எல்லாம், அது வேற. கண் இல்லாதவங்க கூட நல்லா நடப்பான். நம்ம கடனா கண்ணை மூடிட்டு நீங்க நடந்து பாருங்க, டொக்குன்னு போய் முட்டிப்போம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து நம்மளோட ப்ராப்ளம் வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒண்ணு நம்ம கண்ணோட்டத்துல பார்ப்போம், இல்ல நம்ம ரொம்ப மனசுல இருக்கிற ஞான கண்ணுல பார்ப்போம். ரெண்டுமே நம்மளுக்கு டொர, ரைட். அதனால கரெக்டா ஒர்க் ஆகாது. ஏன்னா ராமாவை பத்தி நிறைய பேர் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ராமா இப்படி, ராமா அப்படி, ராமா தப்பு, ராமா இந்த எல்லாம் கரெக்ட். ஆனா ராமா இது வந்து ரீசெண்டா நான் ஏன் சொல்றேன்னா, யுதிஷ்டர் பத்தி ஒரு கமெண்ட் வந்துச்சு. வாட் எவர் செடன்றான் யுதிஷ்டர் வந்து பர்ஃபெக்டா இருந்தா கூட, யுதிஷ்டர் வந்து என்னதான் இருந்தாலும் வந்து அவர் வந்து அந்த டைஸ் என்ன சொல்லுங்க, அந்த சூதாட்டமா டைஸ் ஆட்டம் என்ன அது வந்து பண்ணிருக்க கூடாது. அது ஒண்டிதான் யுதிஷ்டர் பண்ண தப்பு. நீ வந்து மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராமர் வாஸ் டேக்கன் த ஃபார்ம் ஆஃப் மனுஷ ஃபார்முக்கு திவ்ய கண்களே கிடையாது. அல்ல செலவை நாங்களே எடுத்துட்டாதான் அது அவளே அந்த என்ன சொல்றது, பகவான் பரமபுருஷ பகவானாக அவ கொடுத்தாதான். இல்லாட்டி திவ்ய கண்கள் அவளுக்கு கிடையாது. விஷ்ணு அந்த ஃபார்ம்ல அவவா இருப்பாங்க. அதனால ராமர் வந்து மனுஷனா எடுத்தனால மனுஷனோட எக்ஸ்பீரியன்சஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறத எல்லாருக்கும் எக்ஸ்பிளேஷன் கடவுள்னு காட்டவே இல்லை மாதாஜி. மனுஷராவே காட்டலன்றது ஒரு விஷயம், ஆனா கடவுள் இல்ல அப்படின்றது ஒரு விஷயம். இப்ப இதே உங்களை சித்ரலேகா மாதாஜி ஸ்டேஜ்ல வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்க, ரைட். அந்த பர்ஃபார்மன்ஸ்ல நான் வந்து உங்களுக்கு ரோல் கொடுக்குறேன். அதுல வந்து அந்த ரோல்ல வந்து நீங்க வந்து பேசாம இருக்கணும், ரைட். சோ அந்த ரோல் நீங்க எடுக்கிறீங்க. அதுக்கோசரம் உங்களோட பேச்சு தன்மை போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா மாதாஜி? நீங்க வந்து ஒரு மணி நேரம் டிராமா போட்டீங்க, அந்த டிராமால வந்து அது ரோல்ல ஒரு பேசாம இருக்கணும், உண்மையாதான் இருக்கணும். ஓகே, நீங்க ரோல்ல தான் நீங்க பேசலையே தவிர உங்களோட பேச்சு தன்மை. அப்ப எல்லாருமே வந்து ராதிகா மாதாஜி நீங்க கிரேட் மாதாஜி, அந்த 1 hour சித்ரலேகா மாதாஜி 1 செகண்ட் கூட வாய மூடிட்டு கம்முன்னு இருக்க மாட்டாங்க. ஆனா 1 hour வந்து அவங்களால பேச முடியாமலே ஆயிடுச்சு பாத்தீங்களா, நிஜமாவே அவங்க ஊமாயிட்டாங்க 1 மணி நேரம் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன் சொல்றேன்னா ராமர் பண்ணது ரோல், ரைட். அதுக்கு அர்த்தம் வந்து ராமருக்கு வந்து மனிதனா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரு, அந்த ரோல் பிளே பண்ணாரே தவிர மனிதனா ஆகல. அதை நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம். ராமர் வந்து மனிதன் ஆயிட்டாரா? இல்லையே. ராமர் மனிதன் ஆயிருந்தா அப்போ கல்லு வந்து ஃப்ளோட் ஆகி இருக்காது. ராமன் மனிதர் ஆயிருந்தாச்சுன்னா அவர் கண்ணுக்கு வந்து அந்த என்னது நம்மளோட ஆஞ்சநேயரோட நெக்லஸ் தெரிஞ்சிருக்காது. ராமன் வந்து மனிதன் ஆயிருந்தாங்கன்னா அவர் வந்து அகலிகைக்கு இது கொடுத்தாரு. அகல்யாக்கு மோட்சம் கிடைச்சா இருக்காது. ராமன் மனிதன் ஆயிருந்தா அந்த இன்னொருத்தங்க என்ன மறந்துட்டேனே அவங்க பேரு, சபரிக்கு ஆண்டவனா தெரிஞ்சிருக்காது. ஓகே, ஏன்னா அப்படி தெரிஞ்சிருந்தா சபரியோட நம்பிக்கை பேரு மூட நம்பிக்கை இல்ல, அவங்க பேரு பக்தி. அதே மாதிரி ராமன் மனிதனா இருந்தால் அவங்க கோவத்துல ஒரு செகண்ட் வந்த உடனே அந்த கோவம் அந்த இந்தியன் ஓஷனே 2ஆ பிரிஞ்சிச்சு. அது பண்ண முடியாது. எத்தனை பேர் கோவமா இருந்து உங்களால சாதிக்க முடிஞ்சிச்சு மாதாஜி? எனக்கு ரொம்ப ரேரா கோவம் வரும். ஓகே, ரொம்ப ரேரா கோவம் வரும். எனக்கு கூட ரேர் தான், கோவம் அடிக்கடி வராது, ரைட். ரேரா கோவம் வரதால நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணுச்சு நம்மளுக்கு? அவரோட பேரை எழுதி கடல்ல போட்ட கல்லெல்லாம் மிதந்தது இல்லையா மாதாஜி? ஃபார் சேஞ்ச் மல்லிகான்னு போட்டு நீங்க கல்லை எடுத்துன்னு போய் நீங்க சாரி மாதாஜி டப்பா பேர்ல போட்டு, என் பேர் நான் போடல, ஏன்னா ராதிகான்ற பேருக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு. ஸோ மல்லிகான்னு போட்டு கல்லு மிதற்கதான் ட்ரை பண்ணுங்க, மிதக்காது. சோ சித்திரலேகான்னு சொல்லிட்டு உங்க பேர் இருக்கதால நீங்க வரைகிற சித்திரம் எல்லாம் அற்புதமா பேப்பர் கூட கொஞ்ச நேரத்துல உள்ள போயிடும். தேங்க்யூ மாதாஜி. இல்ல சித்திரலேகா உங்க பேர் இருக்கு, நீங்க வரைகிற டிராயிங் எல்லாம் பியூட்டிஃபுல்லா இருக்குமா? இருக்காது. ஏன்னா நம்ம பேரும் நம்மளும் வேற வேற, ரைட். ராமர் போட்ட கல்லே மிதக்கலையே. ராமர் போட்ட கல்லு மிதக்கலன்றது வந்து ராமருக்கு பவர் இல்லைன்னு இல்ல, ராமர் வந்து ப்ரூவ் பண்ணணும் டிவோட்டி இஸ் கிரேட்ன்றதால எல்லா விஷயத்துலயுமே. தேங்க்ஸ் ப்ரோ, வெரி நைஸ் பாயிண்ட் யூ brought. சோ ராமர்ங்கிறத விட ராமரோட நேமுக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்குன்றதுக்கோசரம் இத பக்தனுக்கு அது ஒண்டி இல்லாம பக்தரோட பிலீஃபுக்கு ப்ரூஃப் இருக்கு அப்படின்றது. இது ஏன்னா நம்ம ஒரு கிறிஸ்டியன் இதுல ஒரு இது இருக்கா, ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தா இந்த மாதிரி, சர்ச்ல இருந்தா கூட வந்து அந்த கிராஸ் பிடிச்சா கூட பேய்க்கு பவர் ஜாஸ்தி, அவர் கிறிஸ்டியன்.
சைத்தானை விட பவர் ஜாஸ்தி, பை கூட தாங்கன்னு ஒரே ஒரு லாஜிக் யூஸ் பண்ணுங்க. அந்த கிராஸ்ல சாமி இருக்குன்னு நினைச்சு அவங்க பிடிச்சிருந்தாங்கன்னா சத்தியமா அந்த சைத்தானால அந்த கிராஸ் கிட்ட வர முடியாது. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா, அந்த என் ஃப்ரெண்டும் சரி எல்லாருமே வந்து அந்த சைத்தானுக்கு பவர் ஜாஸ்தியான்ற பிலீஃபை தான் அந்த கிராஸை பிடிச்சிருக்காங்க. இது எனக்கு நாமனிஷ்ட பிரபு சொன்ன பேர் ஞாபகம் இருக்கு. இப்ப கூட நான் மறக்க மாட்டேன். நாங்க இன்னும் கூட கேரளால கடவுளை விட சைத்தான நம்புறாங்க அதிகமா. பேய் நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம் பின்னாடி. எங்க அம்மா இப்ப கூட அது கதை சொன்னேன்னு எங்க அம்மா திட்டிட்டு இருந்தாங்க. அவ்வளவு பேர் சொல்லிட்டு நீயே கார்னர் போன, அவர் தான் வெனக்கட்டு சொன்னாருல்ல கார்னர் போக கூடாது, சென்டர் ஸ்டேஜ்ல நில்லுன்னு அந்த ஷாக் அடிச்சப்போ நானும் யாருமா சொல்ற பேச்செல்லாம் கேட்குறோம் அப்படின்னு. ஸோ எதுக்கு நான் சொல்றேன்னா, அப்போ வந்து சொன்னாரு. அப்போ வந்து நான் சொன்னேன், பிரபு பேய்க்கு பவர் இல்லையா, பேய் வந்து பவர்ஃபுல் இல்லையா கிருஷ்ணரை விட? கண்டிப்பா அப்படின்னாரு. கிருஷ்ணர் தான் பவர்ஃபுல் பேயை விட. அப்போ பேய் உன்கிட்ட வந்துச்சுன்னா நீ ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்லு, நீ பேயை தேடி போய் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்லாதேனாரு. எதுக்குன்னு சொல்லிட்டா இப்போ எனக்கு புரிஞ்சுச்சு. ஏன்னா நான் பேயை தேடி போய் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொன்னேன்னா என் மைண்ட் ஃபுல்லா ஹரே கிருஷ்ணா மாமந்திரால இருக்காது, பேய் மேலதான் இருக்கும். அப்ப அந்த வாயில இருந்து வர மந்த்ரா வந்து கான்சென்ட்ரேஷன் எனக்கும் இருக்காது, பவர் இருக்கும். ஆனா இதுவே எனக்கு ஒரு ஆபத்துல பேய் வந்து அட்டாக் ஆச்சுன்னு ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொன்னேன்னா மந்திரமா இருக்கும். ஆமா, இப்பதான் 5 minutes மந்திரமா இருக்கும். ஓகே, மந்திரமா இருக்கும். கிருஷ்ணவா இருப்பாரு, பவரும் வரும். இதுவே நான் சொன்னா பவர் இருக்காத மாத்தாச்சுன்னா இருக்கும். ஆனா அப்ப வந்து எவ்வளவு பியூரா நான் சொல்றேனான்றது வராது. என் வாயில இருந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரா வருமானதும் எனக்கு தெரியாது. ரைட்? ஸோ டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அவர் வந்து என்னடா இப்படி சொல்லிட்டாரு, பேய் வந்தா அப்போ எஃபெக்ட், நான் போய் பேட தேடினா மந்த்ராக்கு எஃபெக்ட் இல்லையா அப்படின்னு நான் அனலைஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் லாஜிக் வந்து கொஞ்சம் பக்தி இல்லை, அட்லீஸ்ட் புக்கு படிச்சாதான் நமக்கு புரிய வருது. ரெண்டுமே அர்த்தம் ஒண்ணுதான், ஆனா நம்மளோட பாவம் மாறுனா நம்மளுக்கும் இதுதான் டிவோட். எல்லாருமே ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் தான் சொல்றோம். மாத்தாரி நம்ம சொல்றதுக்கும் பியோர் டிவோட்டி சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்? ஸ்ரத்தா. நம்மளுக்கு நம்பிக்கை எல்லாம் இருக்கு, ஆனா வந்து நம்மளால எல்லாம் விட முடியாது. ஏன் மாதாஜி விட முடியாது? அப்படி எப்படி முடியாது மாதாஜி? எப்படி மாதாஜி நம்ம விட முடியும்? நம்மளுக்கு ஃபேமிலி இல்லையா? அதுலயே நம்ம மாறுறோம். ஏன்னா நம்ம வந்து ரீசன்ஸ் பாக்குறோம். நம்மளுக்கு பியூர் டிவோஷன் இல்லைன்றதை ஒத்துக்க மாட்டேன்றோம். அதுதான் நம்மளோட ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். உங்களுக்கு புரியுதா? நம்ம ப்ராப்ளம் எங்க ப்ராப்ளம்னா, நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதுதான் கிரேட், நம்மளோட பெஞ்ச் மார்க். இன்னைக்கு காலையில நான் நினைச்சிட்டு இருந்தேன், அது ஏன் எனக்கு தாட் வந்து தெரியல. இன்னைக்கு இந்த டாபிக் வரணும்ன்றதால தான் எனக்கு அந்த தாட் கிருஷ்ணர் கொடுத்தாருமோ. ஏன் நம்ம பண்றது? நம்மளோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் யார் தெரியுமா? நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்ம இல்ல மாதாஜி, நான் ரொம்ப டவுன் டு அர்த். ஓகே, அப்போ என்னோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் யார் பெஸ்ட் நினைச்சிட்டு இருக்கோம்னா அவங்க. இதுதான் தவிர மீறவே முடியாது. நிறைய தடவை சொல்லியிருக்கேன். 3வது மாடியில இருந்து குதிச்சா 60 வயசு இருந்தா கால் உடையுமா உடையாதா? ஆளே உயிர் போயிடும். எக்ஸாம்பிள். ஏன்னா மல்லிகா மாதாஜி நீங்க உங்களை நினைச்சிட்டு இருக்கீங்க, புஷ்பா மாதாஜி இல்லைன்னா வேற யாரையாவது நினைச்சிட்டு இருப்பீங்க, ரைட்? ஆனா ஜாக்கி சான் எவ்ரி டைம் 3வது மாடில இருந்து உடைஞ்சு அவன் கால் உடையலையே. அவனும் ஹியூமன் பீயிங் தானே, அவருக்கும் 60 வயசு ஆயிடுச்சு. என்ன டிஃபரன்ஸ்? எக்ஸ்பீரியன்ஸ், ரைட்? வில் பவர் இல்ல, மனப்பவர் 50%. மனப்பவர் இருக்கிறவங்க குச்சா கூட கால் உடைஞ்சிடும், ரைட்? சோ பிரேமா மாதாஜி வில் பவர் நினைச்சு நீங்க குதிக்காதீங்க, நீங்க குச்சாலும் கால் உடையும். ஏன்னா அவங்க அந்த மாதிரி ட்ரெயின் இருக்காங்க. ஏன் சொல்றேன்னா, நம்ம நினைக்கிறத விட விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம நம்பணும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, நான் பண்ண முடியலன்னா முடியாது உலகத்துல. நான் இன்னைக்கெல்லாம் நான் உட்காந்து பிராக்டிஸ் பண்ணா கூட மாதாஜி என்னோட வாய்ஸ் ஸ்வீட் ஆகாது. நான் சொல்றேன், என்னோட வாய்ஸ் ஸ்வீட் ஆகாது. என்ன ஒண்ணு, முன்னவே பயங்கரமா பாடுற ரஃப் அண்ட் டஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியும். ஏன்னா அந்த ஹரே கிருஷ்ணான்றது ஹரே கிருஷ்ணா அப்படி ஆகலாம், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். என் வாய்ஸ் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆக சான்ஸ் இல்லை. ஓகே, நிறைய பேர் சொல்லுவாங்க பயங்கரமான ஸ்வீட்டா இருக்கிற வாய்ஸ் ஸ்வீட்டா தான் இருக்கும். ஓகே, கழுத என்னோட வாய்ஸ் கழுதமா, என்ன டிஃபரன்ஸ்? கேட்டு ஒண்ணு ப்ராக்டிஸ் ஆகலாம், இல்ல கழுத ப்ராக்டிஸ் பண்ண அந்த ப்ராக்டிஸ் வந்து அந்த மாடுலேஷன் சரியாகலாம், வாய்ஸ் மாறாது. இன்னைக்கெல்லாம் உட்காந்து மேக்கப் போட்டாலும் கழுததான், குதிரைதான். இதுதான் ஃபண்டமெண்டல். பட் த ஃபேக்ட் என்னன்னா, நம்ம மைண்ட் செட் வந்து நம்ம வந்து எப்படியோ நம்ம மைண்ட்ல வந்து எல்லாருமே நம்ம கழுத லெவல்ல இருக்கிறதால மேக்சிமம் நம்ம கழுதைக்கும் குதிரைக்கும் நடுவில் மியூலுன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல என்னன்னு தெரியல, அதுதான் ஆக முடியும்னு நினைக்கிறோம். இல்ல, குதிரைன்னு ஒண்ணு இருக்கு, குதிரைன்றது ஒண்ணு ஓடும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அதே மாதிரி யூனிகார்ன், அது இங்கிலீஷ்ல தெரியும், எனக்கு தமிழ்ல தெரியாது, ஒண்ணு இருக்கு ஒத்த இது, அது இன்னும் குதிரையை விட பறக்கம்ன்றதை நம்ப மாட்டோம் நம்ம.
ஏன்னா அந்த மாதிரி ஒண்ணு இல்ல அப்படின்ற நம்ம ஃபீலிங்ல நம்ம இருக்கோம். டைனோசர்ன்றது ஒண்ணு இல்ல அப்படின்ற ஃபீலிங்ல இருந்தோம். ஆனா டைனோசர்ன்ற மூவி ரிசர்ச்ல காட்டினப்ப தான் ஓ இந்த மாதிரி ஒண்ணு இருச்சுன்றது நம்பினோம். ஏன்னா நம்ம ரிசர்ச்ல வைக்கிற நம்பிக்கை அதே ரிசர்ச் தான் மாதவாச்சாரியா. ஆச்சாரியான்ற பேர் இருந்தா மொட்டை வச்சுட்டு குடுமி வச்சிருந்தா அவருக்கு மூளை இல்ல. அதுவே ஹேர் ஸ்பைக் பண்ணியிருந்தா இன்டெலிஜென்ட். இதுதான் என் பொண்ணு சொல்லுவா. ரைட். ஸோ இதுதான் நம்ம ப்ராப்ளம். எதுக்கு நான் இவ்வளவு பேசுறேன்னா, இதை நம்ம நம்பல வச்சுக்கோங்களேன். நம்ம எந்த சாஸ்திரம் படிச்சாலும் எந்த வேதம் படிச்சாலும் நீங்க சந்தேகம் பிளைண்டா நம்புங்க நான் சொல்ல. பட் அந்த சாஸ்திரத்தை நம்பணும். ரைட். நம்ம சாஸ்திரம் வேதம் தான் உண்மையான வார்த்தை அப்படின்னா நம்பணும். இதுதான் நான் முக்கியமான ஒரு விஷயத்த எதுக்கு நான் சொல்றேன்னா, வேதங்கள் நம்பிக்கை தான் முதல்ல மாதாஜி. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனா அந்த நம்பிக்கை மூட நம்பிக்கையா இருக்கக்கூடாது. ஆனா நம்பிட்டோம்னா அதை நம்பிட்டு சந்தேகப்பட்டுட்டே இருக்கக்கூடாது ஒரு பாயிண்ட்ல. எதுக்குன்னா இது வந்து சீதான்றது போயிட்டு வந்துச்சு. கிருஷ்ண ராமான்றவரு ராமரா வாழ்ந்தாரு, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி எக்ஸாம்பிளா காட்டினாரு. கிருஷ்ணர் கூட பீஷ்மர் காலில் விழுந்தாரு எக்ஸாம்பிளுக்கு. நிறைய பேர் சொல்றாரு ராமர் சிவனை கும்பிட்டாரு, அதுல இருந்தே தெரியலையா சிவன் தான் கிரேட். இல்ல, கிருஷ்ணர் வந்து காலில் விழுந்தாரு பீஷ்மருக்கு. சோ பீஷ்மர் தான் கிரேட்டா கிருஷ்ணரை விட? இல்ல, யுதிஷ்டர் காலில் விழுந்தாரு. சோ யுதிஷ்டர் தான் கிரேட்டா கிருஷ்ணரை விட? கிருஷ்ணர் சந்தீபாணி தானே அவரையே கிரியேட் பண்ணிருப்பாரு. தேங்க்யூ மாதாஜி. சந்தீபாணி காலில் விழுந்தாரு. அப்போ சந்தீபாணி தான் கிரேட்டா கிருஷ்ணரை விட? நாரதர் காலில் விழுந்தாரு. அப்ப நாரதர் தான் கிரேட்டா? நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கு ஒரு குருன்னா என்ன Exactly. பண்ணணும். நம்மளுக்கு எடுத்துக்காட்டு அதேதான் ராமரும் பண்ணாரு. மனிதனா இருந்தா எப்படி வாழணும்ன்ற வாழ்க்கைய நம்மளுக்கு காட்டினாரு. சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்ம எந்த சாஸ்திரமும் நம்ம கொஸ்டின் பண்ணுவோம். ஏன்னா நம்ம கண்ணோட்டத்துல பார்த்த மாதிரி எல்லாரும் சிரிச்சிங்க அந்த பொண்ணு காலுக்கு. இத்தனை பேர் இருந்தோம். நான் கூட அந்த ஆங்கிள் திங்க் பண்ணல. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டோரி கேட்கச்சு ஏன் நம்ம அந்த ஆங்கிள் திங்க் பண்ணல? ஏன்னா நம்ம கண்ணோட்டத்திலேயே பாக்குறோம். இல்லைன்னா நம்ம அந்த 3 டாக்டரோட கண்ணோட்டத்துல பாக்குறோம். 4வது கண்ணோட்டம் பிரேமா மாதாஜி பார்த்தாங்க. பட் அதுவும் தப்பான கண்ணோட்டம். 5வது கண்ணோட்டம் தான் உண்மையான கண்ணோட்டம். ரைட். அது நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றது நமக்கு முக்கியம். நெக்ஸ்ட் வர்ஸ் மாதாஜி. ரொம்ப பேசிட்டேன் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வர்ஸ் குட்டியா தான் படிக்கலாம், இல்லைன்னா நான் பெருசா இதுதான் மாதாஜி. ಶುನಿಯ ಪ್ರಭುರ ಆನಂದಿತ ಹೈಲ ಮನ ರಾಮದಾಸ ವಿಪ್ರ ಕಾತಾ ಹಾಯಿಲ ಸ್ಮರಣ. ಹರೇ ಕೃಷ್ಣ. ಶುನಿಯ ಪ್ರಭುರ ಆನಂದಿತ ಹೈಲಮನ ராமதாச விப்ரோ கதா ஹயில ஸ்மரண. மாயா சீதையை பற்றி படித்ததில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் மகிழ்ச்சியுற்றார். அன்னை சீதை ராவணனால் கடத்தப்பட்டதால் மிகவும் வருத்தத்தில் இருந்த ராமதாச விப்ரவுடனான தமது சந்திப்பினை அவர் நினைவு கூர்ந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சோ சைத்தன்ய மகாபிரபு படிச்சேன்னு சொல்றாரு. அவர் காப்பி பண்ணிட்டு வர்றது ஜெராக்ஸ் எல்லாம் அந்த டைம்ல பேப்பர்ல தான். ராமதாச விப்ரா சொல்லலாமே. விப்ரானா பிராமணர், ரைட்? சைத்தன்யா நீ நான் சூசைட் பண்ணிக்க போறேன்னு போய் சொன்னேன்னு சந்தேகப்படல அவரு. கூர்ம புராணத்துல இப்படி இருக்கு, இதான் காப்பியானா அவர் நம்பினாரு. ரைட். ஏன்னா அந்த டைம் ஜெராக்ஸ் இல்ல. நம்ம ஜெராக்ஸ் கொடுத்தாலும் இது நின்று டைப்ரைட் பண்ணியா, நீயே டைப்ரைட் பண்ண எனக்கு தெரியும் இல்ல அப்படின்னும். ஆனா சைத்தன்ய மகாபிரபு சொன்னதை வந்து அவர் ஃபுல்லா நம்பினாரு. நம்பிக்கை இம்பார்ட்டன்ட்ன்றதுக்கு இது இன்னொரு எக்ஸாம்பிள். சரிங்களா? ஏன் நான் இந்த ஸ்டேஜ்ல சைத்தன்யால நம்பிக்கைன்றனா, நம்ம மைண்ட் வந்து ஒண்ணு அலைப்பாயும் இல்லைன்னா ஜஸ்டிஃபை பண்ணும். ரெண்டும் பண்ணாதீங்க. கிளாரிட்டி கேளுங்க. தப்பே இல்லை. எல்லாருமே கிளாரிட்டி கேட்கணும். ரைட். நம்மளும் கேட்கலாம். ஆனா சந்தேகத்துக்கோசரம் கிளாரிட்டி கேட்காதீங்க. என்ன தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வத்துல கிளாரிட்டி கேளுங்க. ஏன்னா சந்தேகத்தை கிளாரிஃபை பண்றது தப்பு இல்லை. ஆனா சந்தேகம்ன்றதையே நம்ம எரிக்க ட்ரை பண்ணணும். அதுதான் நம்ம முக்கியமான ஒரு பாயிண்ட். சந்தேகத்தை பேய்னு சொல்லுவாங்க மாதாஜி. சந்தேக பேய் இல்ல, சந்தேக பிடாரி தான் பேய். பேயா? பேய். கரெக்டா? சந்தேக பிடாரி யூஸ் பண்ற வேர்டு தான் பேயா? பேய்னு சொல்லுவாங்க. சந்தேக பேய் அவன். ஓ, சரியான சந்தேக பேய். நாங்க தெரியல, சந்தேக பிடாரி கூட சொல்லுவோம். பிடாரி கூட பேய் தானே மாதாஜி, இல்லையா? ரெண்டும் அதேதான். ஒரே அர்த்தம் தான். அது பெண்பாலா இருக்கலாம் மாதாஜி. அது பிடாரிங்கிறது பெண்பாலா இருக்கு. பிடாரி பேய்க்கு ஜெண்டர் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்பதான் தெரியும். ஓகே. சோ இல்ல, நிஜமா தெரியாது எனக்கு. சோ தேங்க்யூ சோ மச். ஆண் பேய் பெண் பேய் தெரியாது எனக்கு இருக்குன்னு. இருக்கலாம். பெண்ணு பேயா போனா அது பெண் பேய். அதான மோகினி. ஓகே. ராஜன் பதீர் குருரலாம் பகவான் பவதான் யதுனா. சாரி, ராஜன் பதீர் குருரலாம் பகவான் யதுனா. தெய்வம் பிரியா குலபதீர் क्वच किंकरोवः. நம்பர் என்ன மாதாஜி? அஸ்தேவ இதோட அங்கம் நம்பர் பகவான் பஜதாம் முகுந்தோ
முக்திம் ததாமி கர்ஹிசித் ஸ்மர பக்தி யோகம். நம்பர்லாம் தெரியாது மாதாஜி, சைத்தன்யால இருக்கிறது. ராஜன் பதேர் குரு அலாம் பவதாம் பரிர்வியம் தெய்வம் முக்திம் ததாதி கர்ஹிசித் ஸ்மரபக்தி யோகம். ஐ திங்க் மாதாஜி இது 5-6-18 நினைக்கிறேன், பட் விட்டுங்க, நம்ம இது பார்க்கலாம். வைஷ்ணவ குணகிராஹி நாதிகாய தோஷா காய மனோ வாக்கியா கரே வைஷ்ணவ சந்தோஷா. ಭಾರತ ಭೂಮಿತೆ ಆಯ್ಲಾ ಮನುಷ್ಯ ಜನ್ಮ ಯಾರ ಜನ್ಮ ಶಾಟಕ ಕರಿಕರ ಪರ ಉಪಕಾರ. ಭಾರತ ಭಾರತ ಭೂಮಿತೆ ಆಯ್ಲೇ ಮನುಷ್ಯ ಜನ್ಮ ಯಾರ ಜನ್ಮ ಶಾಟಕ ಕರಿಕರ ಪರ ಉಪಕಾರ. ಭಾರತ ಭೂಮಿ ಮನುಷ್ಯ ಜನ್ಮಯಾರ ಜನ್ಮಚಾರ ತಕಾರಿ ಹಕಾರ ಪರ ಉಪಕಾರ. ಬಹುಶಾಸ್ತ್ರೆ ಬಹು ವಾಕ್ಯೆ ಚಿತ್ತ ಬ್ರಹ್ಮಹಾಯ ಸಾಧ್ಯ ಸಾಧನ ಶ್ರೇಷ್ಠ ನಾಹಯ ನಿಶ್ಚಯ. ಬಹುಶಾಸ್ತ್ರೇ ಬಹುವಾಕ್ಯ ಬ್ರಹ್ಮಹಯ ಸಾಧ್ಯ ಸಾಧನ ಶ್ರೇಷ್ಠ ನಾಹಯ ನಿಶ್ಚಯ. ಬಹುಶಾಸ್ತ್ರೆ ಬಹು ವಾಕ್ಯೆ ಚಿತ್ತ ಬ್ರಹ್ಮಹಾಯ ಸಾಧ್ಯ ಸಾಧನ ಶ್ರೇಯ ನಾಹಯ ನಿಶ್ಚಯ. ಬಹುಶಾಸ್ತ್ರೇ ಬಹುವಾಕ್ಯ ಬ್ರಹ್ಮಹಯ ಸಾಧ್ಯ ಸಾಧನ ಶ್ರೇಷ್ಠ ನಾಹಯ ನಿಶ್ಚಯ. पांचकल्पतरुभ्यश्च कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे. நான் பண்ணிடுறேன். மாதாஜி உங்க தலை மேல அந்த பாம்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது ஆமா மாதாஜி. மாதாஜி சாரி உங்க தலைக்கு மேல கரெக்டா அந்த முகம் அதுல இருந்தது மாதாஜி. அப்படி பார்த்த உடனே டக்குன்னு உங்க முகம் அப்படியே பாம்பு மேல படம் எடுத்து நிக்கிற மாதிரி தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே. சோ நான் இப்படி மாத்துறேன். கரெக்ட், நீங்க பாயிண்ட் சொன்னது. ஹரே கிருஷ்ணா. உன்னை இப்படி போகணும் அப்பனா. ஹரே கிருஷ்ணா. தெரியுது. அப்ப உங்க முகம் தான் அசல் நரசிம்மர் முகமா கரெக்டா இருந்தது. பர்ஃபெக்ட், ரைட். Thank you so much மாதாஜி. So sorry. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லதா இருந்தது மாதாஜி. கிருஷ்ணர் கொடை பிடிச்சின்னு போற மாதிரி உங்களுக்கு கொடை பிடிச்சிருக்காரு. ஹரே கிருஷ்ணா.